எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அமுதாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் ப்ரெஷர் குக்கர் சாம்பார். இதுக்கு நம்ம புளியே ஊற்ற தேவையில்லைங்க. இதுக்கு தேவையான பொருள்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு முள்ளங்கி, 2 பச்சை மிளகா, 1/2 கப் துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. இப்போ 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா அந்த எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை இப்போ நம்ம அதில் போட்டு நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி வதக்குனாதாங்க சாம்பாருக்கு டேஸ்ட்டே. ஒருவேளை உங்களுக்கு காலையில் டைம் இல்லை, இன்றைக்கி லேட்டாக இருந்துச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி அப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியை வதக்காமல் டேரெக்டாக குக்கரில் பருப்பை வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியே பருப்பை வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அதில் நறுக்கி வச்சுருக்க 2 பச்சை மிளகா போட போகிறோம். வர மிளகாவை நான் குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகா சேர்த்து அது ஒரு தனி டேஸ்ட்டு. அதனால் இப்போ நல்லா அந்த பச்சை மிளகாவையும் போட்டு வதக்கிக்கிட்டேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற இந்த தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா இது 3 வதங்கட்டும். வதங்கினோடனே நான் பருப்பு இப்போ ஊற வைக்கலை. ஏன்னா அது பேச்சுலர்ஸ்க்கு எப்படி வைக்கிறதுங்கிறதுனால ஊற வைக்கலன்னா நீங்கள் 4 இல்லை 5 விசில் வைங்க. ஊற வச்சுருந்தீங்க பருப்பு அப்படின்னா 3 விசில் வச்சா போதும். இப்போ இந்த பருப்பு இந்த கப்பில் 1/2 கப்பு பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதனால் அதுக்கு நல்லா இந்த பெரிய டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி நல்லா ஊற்றி ஒரு 4-5 விசில் நம்ம இப்போ வைக்கணும். அதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு பருப்பு எப்போவுமே வேக வச்சா நல்ல வாசனையாக இருக்கும். நான் சாம்பார் தூள் இது 2 ஆட் பண்ணல, அதனால் இப்போ இதை போடுறேன். ஒருவேளை நீங்கள் அதில் ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ போட தேவையில்லை. நல்லா கிளறி விட்டு இப்போ நம்ம குக்கரை போட்டு மூடிடலாம். மூடிட்டு 4 இல்லை 5 விசில் நல்லா வச்சுட்டு வந்துடுச்சு. இப்போ 4 விசில். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ஒரு 3/4 இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு. முழுசாக வெந்துடக்கூடாதுங்க. வெந்துட்டால் நல்லா குழஞ்சிடும். ஏன்னா நம்ம இன்னும் காயெல்லாம் போடல. அதனால் இப்போ ஒரு பெரிய முள்ளங்கி நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் ஒரு முள்ளங்கி போடுறேன். சின்னதாக இருந்ததுன்னா 2 முள்ளங்கி கூட நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, நல்லா 1 டீஸ்பூன் போடலாம் உப்பு 1/2 கப் பருப்புக்கு. அப்புறம் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போட்டுக்கிறேன். இல்லை வரமிளகா கம்மியாக இருக்குது, ஏன்னா நம்ம பச்சை மிளகா அங்கே ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா ஒரு 3/4 டம்ளரோ இல்லை 1 டம்ளரோ தண்ணி நல்லா ஊற்றிட்டு ஒரு கிளறி விடுங்க. மத்தில் போட்டுலாம் கடையணுன்ட்டு அவசியம் கிடையாது. குக்கரில் வைக்கிறனாலே நல்லா நமக்கு பருப்பு வெந்துடும். இப்போ திரும்பவும் இந்த முள்ளங்கிக்கு 1 விசில் வைக்கிறேன். எல்லா காயுமே பொடி பொடியாக நறுக்கிட்ட 1 விசில் போதுங்க. வேணால் முருங்கைக்காய்க்கு மட்டும் 2 விசில் வச்சுக்கலாம். இப்போது 1 விசிலில் இந்த முள்ளங்கி வெந்துடுச்சு. நல்லா இப்போ நம்ம திறக்கிறோம். திறந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லா முள்ளங்கியில் வெந்து மேலே மிதக்குது. நல்லா இது ஒரு கிளறிட்டு இப்போ நம்ம இதை தாளிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காயிட்டோம். காஞ்சோடனே அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு போடுறோம். போட்டு கடுகு நல்லா வெடிக்கணும். வெடித்தோடனே அதுக்கப்புறம் நம்ம 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு அது போட்டு நல்லா தாளிக்கட்டும். தாளித்தோடனே அதில் கருவேப்பிலையை கொட்டி நல்லா ஒரு கிளறிட்டு சாம்பாரில் இதை சேர்க்க வேண்டியதான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த கொத்தமல்லி இலையும் இதில் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரு கிளறிக்கலாம். வடகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வடகம் போட்டு தாளிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். சுவையான முள்ளங்கி சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் பொடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க மேலே இருக்க கார்டை கிளிக் பண்ணுங்கள். என்னோட அடுத்த ரெசிபி என்னன்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye. See you from Amuda's Kitchen.